இப்போ நம்ம என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோன்னா அஞ்சல் துறையோட வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அஞ்சல் துறையில் சென்னையில் ஆயுள் காப்பீட்டு துறையில் வந்து நேரடி முகவர்களுக்கு தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து 10th பாஸ் ஆனவங்க எல்லாமே எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் 50 வயசு வரைக்கும் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் சென்னை நகர வடக்கு கூட்டம் சார்பில் வந்து வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை நகர வடக்கு கூட்டத்தில் அஞ்சல் ஆயுள் காப்பீட்டிற்கான அதாவது போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அண்ட் நேரடி முகவர்கள் டைரக்ட் ஏஜென்ட்ஸ் வந்து தேர்வு நடந்துகிட்ருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th பாஸ் ஆயிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏஜ் லிமிட் வந்து 18 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 18லேருந்து 50 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க எல்லாமே எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சுயதொழில் செய்கிறவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்க, ஆயுள் காப்பீட்டின் முன்னாள் முகவர்கள், முன்னாள் படை வீரர்கள், இவங்க எல்லாமே இதுக்கு வந்து தகுதியானவங்க எலிஜிபிலிட்டி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு லொக்கேஷன்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ பார்ப்போம். பூங்கா நகர், வேப்பேரி, எழும்பூர், ஃபோர்ட் ஜெயின் சார்ஜ், கீழ்ப்பாக்கம், பெரம்பூர், ஓட்டேரி, ராயபுரம், வண்ணாரப்பேட்டை, அயனாவரம், ஷெனாய் நகர், அமைந்தகரை, சேத்துப்பட்டு, ஐசிஎஃப், வியாசர்பாடி, அண்ணா நகர், தண்டையார்பேட்டை, ஜவஹர் நகர், ஃப்ளவர்ஸ் ரோட், புரசைவாக்கம், அண்ணா நகர் கிழக்கு, அண்ணா நகர் மேற்கு, சென்னை உயர்நீதிமன்றம், அரும்பாக்கம், கோயம்பேடு, நெற்குன்றம். ஸோ இந்த இடத்துலலாம் பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களோட அப்ளிகேஷன் சேர வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 10/8/2021 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ்லாம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு பார்த்திங்கன்னா முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் அண்ட் சென்னை நகர வடக்கு கோட்டம், சென்னை 6,08,000. ஸோ இதுதான் அந்த அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து உங்கள் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும். அண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா 04428273637. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்க டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கலாம். ஸோ இதுதான் அந்த செய்தி குறிப்பில் குறிப்பிட்டது. 10th பாஸ் ஆன எல்லாருமே இந்த பொசிஷனுக்கு அப்ளை பண்ணலாம். தேங்க்யூ.